கூவில் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். என்னது சுசன்? அப்பப்பா இருக்கிற நான் தானே போய் எல்லாத்தையும் தனியாக பார்க்குவேன். அந்த பாரம்பரியங்கள் அழியாமல் பாதுகாத்து கொள்ளவும். ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல் யாழ்மகன். நான் உங்கள் ஷான் தர்சன், நானும் சுதர்சனும், கேமராமேன் சுதர்சனும். இன்றைக்கு அதாவது பருத்தித்துறையில் கூவில் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். என்னது சுதர்சன்? ஒரு ஆடு வளர்க்குற ஒரு பண்ணை உண்டா? ஆடு வளர்க்குற பண்ணை, துர்ராயாண்ட ஆடு வளர்க்குற பண்ணை. அங்கே இனவிருத்தியும் கிடா வளர்க்கணும். அங்கே இனவிருத்தியும் மற்றது விற்பனையும் செய்யணும். அது கோயில்களுக்கும் பிடிக்கணும். என்ன சரி, அந்த பண்ணையை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்னென்னா இப்போ கோவிலில் துர்ராய ஐயா, அமரத்துவம் அடைந்த துர்ராய ஐயாண்ட ஆடு வளர்க்குற பண்ணைக்கு வந்திருக்கோம். அவர்கிட்ட பேர் தான் இவர். உங்களோட பேர்? ஆதவன். எவ்வளோ காலமாக ஐயா வளர்த்தவர்? கிட்டத்தட்ட எங்கள் அம்மாப்பாண்ட வயசு தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட 85 வருஷம் முடிவடைஞ்சு விட்டேன். 85 வருஷம் முடிவடைஞ்சுன்னு சொல்கிறீங்க. எத்தனை ஆடு வளர்த்தவர்? இப்போ எத்தனை ஆடு வளர்க்குறீங்க? இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட அப்பப்பா இருக்கிற பொழுது ஒரு 25 ஆடுகள் இருக்கும். இப்போ வந்து என்னென்னா நான் தானே போய் எல்லாத்தையும் தனியாக பார்க்கணும். அதால் ஒரு மட்டுப்படுத்தி ஒரு 20 ஆட்டுகளை தான் இப்போ நிற்கும். உங்களோட நோக்கம் ஆடை வளர்த்து விற்கிறதா இல்லை விற்கிறதும் சரி, மற்ற இனவிருத்தி தொழிலை வந்து நாங்கள் அந்த என்னென்னா அந்த தொடர்ந்து செய்யணும்னு தான் செய்து கொண்டிருக்கிறோம். சரி சரி, உங்களுடைய ஒரு ஆட்டு பண்ணை இருக்க பார்ப்போம்மா. சரி, இது என்ன ஆடு? இது வந்து செம்மறியாடு. இது இனவிருத்தி தான். இல்லை, இது வந்து நாங்கள் இந்த பட்டியா வளர்க்கையில் ஒரு ஆடு இப்படி நாங்கள் கட்டி வளர்க்குறோம். இல்லை நாவூருக்கா? இல்லை நாவூர் ரெண்டு அப்படியாண்டு இல்லை, அந்த இதாக வளர்க்க இந்த பட்டியா வளர்க்கையில். சரி, செம்மறியாடு ஒன்று தான் நிற்கும். ஒன்று தான் நிற்கும். சரி சரி, ஓகே. இது என்ன ஆடு? இது வந்து ஜமுனாபாரி. என்னது? ஜமுனாபாரி வந்து இங்கே ஸ்ரீலங்கன் நாடா? இல்லை, இது வந்து ஜமுனாபாரி வந்து பாகிஸ்தான் தானே. பாகிஸ்தான்லேருந்து ஆரம்பத்தில் இறக்கும்போது அது என்ன இது பாகிஸ்தான் இனந்தா இல்லை கலப்பாய்? இல்லை, இப்போ வந்து இங்கே வந்து ஒரிஜினல் ஜமுனாபாரி என்று சொல்கிற அளவுக்கு இங்கே இல்லை. ஆமாம், கலந்துட்டு. ஆமாம். அப்போ ஜமுனாபாரி எத்தனை நிற்கிது உங்கள்கிட்ட? இதில் வந்து நிற்கிறது கூடுதலாக ஜமுனாபாரி தான். மற்ற இது நிற்கிது அந்த பாலக்காடு சணல்னு சொல்கிறது. சணல் எங்கே நிற்கிது? அங்கே அந்த சைடில் நிற்கிது. சரி, சணலை பாப்போமா? பிடிக்குமா? இல்லை, இது ரெண்டும் சணல். ஆமாம், சணலோ. இது வந்து கிடாய் வந்து வெளியில் நிற்கிது. இது என்ன ஸ்பெஷல்? என்ன இது? இதில் வந்து நாங்கள் பால் தானே கூட. இது பாலா? ஆமாம். இது இப்போ குட்டியோட இல்லை, இது வந்து இதுதான் மறைதான் குட்டியோட எல்லாம் 2 மாதம் இருக்கு. இல்லை, இது வந்து நாங்கள் எங்களை வீட்டு தேவை கிடக்கிறது. ஆமாம், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 பால் எடுக்கும். 1.5 பால் எடுக்கும். காலமே பின்னேறும் சேர்த்தோம். அண்ணா, உங்களோட பேர்? என் பேர் அல்பின். சரி, இவருக்கு அங்கே துர்ராயாக்கு நீங்கள் என்ன? மருமோன். நீங்களும் இதை பராமரிக்கிறீங்களா? இல்லை, நான் இப்போ இவர் தான் பராமரிக்கிறேன் தான் இப்போ வச்சு பார்க்குறேன். அவரோட பேரன். நீங்கள் மருமோன் சும்மா நிற்கிறேன். சரி சரியா. ஆனால் இந்த ஆடுகள் நாங்கள் இங்கே கூடுதலாக வளர்த்தாலும் துராசர் யாழ் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து ஆட்களும் இந்த இடத்துல வந்து இந்த ஆடுகளை வேண்டும் தெரியும். ஃபேமஸான யாழ் மாவட்டம் என்ன இலங்கை முழுக்க அப்படி இருக்கும்போது எந்த ஒரு கால்நடை டாக்டராக இருக்கட்டும், கால்நடை பண்ணையாளராக இருக்கட்டும், யாழ் மாவட்டத்தில் இருக்கிற எந்த ஒரு கோயில் தேவை கண்டாலும் இங்கே வந்து துராசர்கிட்ட கிடா வேண்டாதவை யாருமே இல்லை. கோயில் என்னென்னு சொன்னால் அந்த கோயில் கிடைக்கு விடுற யாழ் மாவட்டம் வெளிகாமத்தில் இருக்கிறவர்கள். அப்படி இருக்கும்போது அவருடைய பேரோட இன்றைக்கு அவருடைய பேரன் வச்சிருக்கிற யாழ் மாவட்டத்தில் எங்கே துராசர்ன்னு சொன்னால் அவை எங்கே இருந்தாலும் அவை கொண்டு இங்கே கொண்டு விடுவேன். பருத்தித்துறையில்
இனவிருத்தியும். அதை விட யாழ் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கோயில்காரரும் இங்கே வந்து இந்த கிடாயை பண்ணி கொண்டு போகும். என்னது கோயில்காரர் கூடுதலாக கவனாவத்த கோயில்காரர். கவனாவத்தி என்று சொன்னால் மாதர்களுக்கு பண்டத்தெரு கீரிமலை அந்த இடத்துல இருக்கிறவ கூடுதலாக இங்கே வந்து கிடாய வேண்டுவினை. அதை விட பிளாம்பத்தை அவை கோயில்காரர் வந்து தங்களோட தேவைக்காக சொல்லி வளர்த்து தாங்கள் அங்கே உண்டே நீங்கள் வளர்த்து இல்லை நாங்கள் இங்கே நாங்கள் வளர்த்தால் அவை அந்த கோயிலுக்கு வந்து பண்ணி கொண்டு அந்த கோயில் தேவைக்கு விடுறது. மேக்ஸிமம் ஒரு அந்த ஆட்டின் பெருமதி என்ன? இந்த ஆடு பெருமதி இப்போ சாதாரணமாக இது ஒரு 2 வயசு உள்ள கிடாய் தான். இப்போன்னு சொன்னால் இங்கே இப்போ நார்மலான காசு 1.5 லட்சம் சொன்னாலும் ஆனால் வேண்ட காக்கள் இருக்கு. 1.5 லட்சம் இது ஆட்டின சாப்பாடு. இது என்னென்னு சொன்னாலுங்க இது கடலைக்கோது. இது வந்து நாங்கள் இப்போ கடலை போதான் இப்போ என்ன வச்சிருந்தா உளுத்த சாப்பாடு செய்யணும் விலையும் கட்டுப்பாடு. இப்போ இந்த கொரோனா சீசன் இருக்கிறபடியால் இந்த கிடாய்களுக்கு வந்து உளுத்தங்குனி தான் கூடுதலாக வச்சுக்கொள்வது. இந்த கொரோனா பூட்டி இருக்கிற சீசனுக்காக நாங்கள் இப்போ இந்த சாப்பாடு விட மாற்றி வைக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். இது ஒரு இது ஜமுனாபாரி. இதில் இருக்கிற மற்றெல்லாம் ஜமுனாபாரி அதான் முழுக்க சணல் ஆடு. அந்த இந்த இனங்களை விட இந்த இனங்கள் கொஞ்சம் கூட. இந்த செவியல் இதுவள் பாருங்க. செவியல் இப்போ ஒரு ஆடு நாங்கள் பார்க்குறோன்னு சொன்னால் செவியை மாத்திரம் பார்க்க முடியாது. அந்த ஆடுன்ற கால் பார்க்க வேணும், கொம்புகள் வளங்கள் நல்லா இருக்கணும், செவி நல்லா இருக்க வேணும், மற்றது இந்த கழுத்து இந்த இதுவள் நல்லதா இருக்க வேணும். அப்படி என்று சொல்லித்தான் அது ஒரு ஆட்டை நாங்கள் செலக்ட் பண்ணி கொள்றது. அப்படி அவர் மாறவையும் அந்த அந்த ஆட்டின் தராதரம் இருக்குன்னு தான் அதை பார்ப்பில. காலுன்னு சொன்னால் கால் சொத்தியா இருக்கக்கூடாது, வளைவா இருக்கக்கூடாது, நேராக இருக்கவும். பின்னங்கால் எப்பவும் வளையக்கூடாது, நேராக இருக்கவும். இதெல்லாம் எத்தனை வருஷம் ஆடு? இது சாதாரணமாக ஒரு 3 இல்லை இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 மாதம். 1.5 வயசு. பிடிச்சு பார்க்கலாம். பிடிக்குமா? இது கொஞ்சம் பிடிக்கும், நாங்கள் பிடிச்சு தரோம். இருக்கு வளர்க்குறவங்களுக்கே பார்க்க பயமாக. 1.5 சொன்னாலும் 1.5 லட்சத்துல 2 லட்சம் என்று சொன்னாலும் யாழ் மாவட்டத்தில் கோயில்கார போட்டிக்காக வந்து வேண்டும். அவை இப்போ இந்த போட்டி தானே, போட்டிக்காக யாழ் மாவட்டம் யார் பெரிய கடை கொடுக்குறது, யார் பெரிய கடை கோயிலுக்கு விடுறது விலாசம் தலைக்கடை அவை நிற்கினேன். அப்படி இருக்கும்போது இவையம் வந்து கேட்டு எங்களுக்கு இப்படி நிற்கிற கடாயெல்லாம் நல்ல கடாயா பெரிய கடை. முக்கியமாக ஒரு தடவை பெரிய கடாயாண்டு வேண்டேக்கே அது எதை பார்த்து வேணும், இது செவியும் காலும் தானே? இல்லை செவியன்று பார்க்க செவியை பார்க்க வேணும். ஆடு என்ன உடம்பை பார்க்க, உடம்பு கட்டு எல்லா ஒழுங்கும் நல்லதாக இருக்க வேணும். நல்லதா அப்ப இருந்தால் அப்ப அந்த நிக்கிற கிடாய்களுக்குள்ள எல்லா ஆக்களும் வந்து பார்ப்பில பார்த்து இந்த கிடாய் இதுக்கேற்ற மாதிரி தான் நிற்குதுன்ற மாதிரி சொல்லுவேன். கிடாய்களுக்கு இந்த வருத்தங்கள் வர்றது எப்படி? கிடாய்களுக்கு கூடுதலாக நுழம்பு காய்ச்சல், நுழம்பு கொடுத்துச்சுன்னு சொன்னால் நுழம்பு அந்த காய்ச்சல் மாதிரி காலங்களில் நுழம்பு காய்ச்சல் வரும். நுழம்பு குத்தினால் நுழம்பு வரும். அதுக்காக அந்த 3 மாதத்துக்கு ஒருக்கால் அந்த டாக்டரை கூப்பிட்டு ஊசி போட்டு கொள்றோம், பம்பு தாக்கம் இல்லாமல். மற்றது பராமரிப்பும் கூடின வெயில் வழியை கிடாய்களை கட்டக்கூடாமல் அதுக்கேற்ற மாதிரி ஒரு அளவாகவும் மற்ற கோயில் தேவைக்கு புறம்பான ஒரு வளர்ப்பாகவும் வளர்த்துக் கொள்றோம். இப்போ இது ஒரு நோமலாக நிற்குமாக இருந்தால் கோயில் தேவை கண்டு அவை சொல்ற மாதிரி அவை கேட்ட மாதிரி. நான் இந்த கேள்விப்பட்டேன் என்னன்னா, இந்த ஆடுக்கு கோயிலுக்கு கிட்ட வந்தா பறக்குறேன்னு சொல்றோம், அது என்ன மாதிரி? அது இருக்குது, நீங்க செய்யறீங்களா? இவர் பறக்கி பறக்கிறது. காட்டுங்க, எவர் என்ன பறக்குறாளா? அது அந்த கோயில் தேவைக்குன்னு சொன்னால் அதே என்ன மாதிரி பறிக்கினா பேருந்து சொல்லுவாங்க, கோயில் பறிக்கினா பேருந்து கோயிலுக்கு விட்ட ஆடு பேருந்து சாப்பிடாதான்னு சொல்லுவாங்க. அதை பற்றி என்ன கூடுதலாக என்னென்னு சொன்னால் வெளியாமத்தாக்கள் பறிக்கி போட்டு அந்த கிடாயை கொண்டே வெட்டுறதா அந்த கிடாய் பேருந்து அவைகளை வெட்டினால் சில ஆடு திருப்பி எல்லாம் கொண்டு வருவோம், அந்த ஆடு சாப்பிடாது. சாதாரணமாக வடமராட்சியில் இருக்கிற ஆக்கள்
கோயிலுக்கு நாங்கள் கொண்டு போய் கோயிலுக்கு விட்டுட்டு திருப்பி அந்த கிடாயை நாங்கள் திருப்பி வீட்டில் கொண்டு வந்து கட்டினால் வேண்டிக் கொள்ளுவேன். சரி சரி. ஆனால் வெளியாமத்தாக்கள் கிடாயை கோயிலுக்கு கொண்டு போனால் அந்த வட்டித்தான் விடுறோம். முழு ஆடும் விட்டுருதா? முழு ஆடும் பட்டு 1000 கிடாய் வந்தாலும் பட்டுத்தான். இப்போ இந்த கொரோனா சீசனுக்காக கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் சில பேர் இப்போவும் அந்த கோயில் தேவைக்காக வட்டி கொண்டு தான் இருக்கு. கொரோனாக இருந்தாலும் ஒரு சம்பிரதாயம் அப்படி. யாழ் மாவட்டத்தில் நிறைய இந்த வேள்வி கோயில்கள் இருக்குதானே, நீங்கள் அது பாரம்பரியமாக கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க? பாரம்பரியமாக வந்து வீட்டில் வந்து யாழ் மாவட்டத்தில் பாரம்பரியமாக அந்த கிடா வெட்டு ஒரு பாரம்பரியமான ஒரு கோயில் ஒரு கோயில் தேவைக்கான உண்டு. அப்படி இருக்கும்போது நாங்களும் அந்த கோயிலுக்கு கொண்டு அந்த கிடாயை கொண்டு வேண்டி கொண்டு போய் வெட்டும் போது எங்களுக்கும் ஒரு பேராக இருக்கிறது. அந்த கோயிலுக்கும் அவர்கள் வெட்டும்போது அந்த கோயிலுக்கு போட்டுறவருக்கும் ஒரு பேராக இருக்கிறது. நானும் அந்த துறையை காணையில் ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன் பெரிய பெரிய கிடாய்கள். ஆனால் ரெண்டாவது என்று சொன்னால் யாழ் மாவட்டத்தில் கால்நடை தீவனங்கள் வெளியேறினாலும் கால்நடை பண்ணையாளர்கள் இப்பவும் அந்த ஊக்குவிப்போடு அந்த தொழிலை செய்கிறத நினச்சி மற்ற பண்ணையாளராக இருந்தானே பொது வாக்களாக இருந்தானே அவைகள் ஒரு ஊக்குவிப்பை கொடுக்க வேணும். மற்றது இந்த ஆடுகளுக்கு போட்டியும் இருக்கு, போட்டிகளும் இருக்கும். அப்படி இருக்கும்போது அழியாமல் இன்றைக்கும் இந்த தொழில் இருக்கும்போது அழியாமல் பிற ஆக்களும் இதில் விருப்பம் உள்ளவர்களும் கால்நடை பண்ணையாளருக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்து கால்நடை டாக்டர்மாராக இருந்தாங்கன்னா பொழுது வெளிநாட்டில் இருக்கிறவர்களாக இருந்தாங்கன்னா இவர்களும் எங்களுடைய அந்த பாரம்பரியங்கள் அழியாமல் பாதுகாத்து கொள்ள வேணும். இதுதான் என்னுடைய விருப்பம். பாரம்பரியம் அழியக்கூடாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பாரம்பரியங்கள் அழிஞ்சு போனால் நாங்கள் வெளிநாட்டில் இருந்து தான் எதையுமே பெறக்கூடியதாக கொண்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்திலேயே பாரம்பரியங்களாக இருக்கும்போது எங்களுக்கும் ஒரு புகழ் ஒன்று இருக்குது. யாழ் மாவட்டத்தில் இருக்குதுண்டு நாங்கள் நாங்கள் கையேந்தி போகக்கூடிய அளவுக்கு இல்லை. நிறைய, அதாவது யாழ் மாவட்டத்திலே நிறைய பாரம்பரியங்கள் அழிந்து போய்விட்டது. அழிந்து போகிறதால நாங்கள் ஒரு கோயில் தேவை கண்டு சொன்னாலும் பிற நாட்டில் இருந்தால் ஒரு ஒன்றை வேண்டி கொண்டு கொடுக்கக்கூடிய நிலைமை பெறும். அந்த ஒரு தேவை ஏற்படாத அளவுக்கு எங்களுடைய அந்த விரும்பிகளாக இருக்கிறவர்கள், விருப்பம் உள்ளவர்கள், மற்றது கால்நடை தொழிலில் செய்கிறவர்கள், ஊக்குவிப்புக்காக இருக்கிறவர்கள், கால்நடை டாக்டர்மார், மற்றது இதே போல் பல பேர் இந்த கோயிலுக்கு விருப்பத்தோடு இருக்கிற கோயில்காரர்கள் எல்லாரும் இதாக இருக்கணும் தான் என்னுடைய விருப்பம். யாழ் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு துராசர் ஒரு சிறந்த ஒரு பண்ணையாளர் என்று தான் சொல்ல வேணும். என்னென்று சொன்னால் அவர் ஒரு 80 வருஷத்துக்கு மேலே அனுபவம். ஒரு கிடாயை பார்த்த உடனே அவர் இந்த கிடாய் எந்த ஒரு இதுக்கு நிற்கும்ன்றதை அவர் சொல்லக்கூடிய அனுபவம் பெற்றார். என்ன வருத்தம் இருக்குமென்னு சொல்லுவார். அதே போல எங்கோ மற்றது அவருடைய தொழில் கால்நடை பண்ணையாண்டைக்கு பெரிய நாம்பன் மாடுகள் எல்லாம் வளர்க்குறோம். பசு மாடுகளை தான் நிற்குது. மற்றது கிடாய்கள். முக்கியமா அவருடைய இது நோக்கம் என்ன? ஆடு மாடு தான் அவருடைய நோக்கம். ஆனால் யாழ் மாவட்டத்தில் துர்ராசர் என்று சொல்லி ஒரு கிடாயை வளர்த்து ஒரு கோயிலுக்கு கொடுத்தால் அவருடைய கிடாய்க்கு போட்டியாக வேறு ஒரு ஆட்கள் இந்த கோயிலுக்கு வருதுன்னு சொன்னால் உண்மையாக பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் பெறும். துர்ராயாண்டாலே ஒரு ஃபேமஸான பேர் வந்த காலம் தொட்டு. மற்றது அவர் எங்கே அந்த ஒரு கிடாயை போய் பண்ணி கொண்டு வந்தாலும் அந்த கிடாயை எங்களுக்கு நீங்கள் வளர்த்து தாங்கன்னு சொல்கிற அளவில் யாழ் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா கோயில்காரரும் இருக்கணும். இனவிருத்தி என்றது சினப்படுத்தலானே. இப்போ இந்த வடமராட்சியிலே இனவிருத்தி என்றது நீங்கள் மட்டும்தானே, இல்லை வேறு ஆக்கள் அவை இருக்கின. ஆனால் இப்போ ஒரு கூடுதலான ஆக்கள் ஒரு 40-45 வருஷம் இந்த யாழ் மாவட்டத்தில் யாராக இருந்தாலும் துராசர் என்று சொன்னால் தான் துராசர்கிட்டான் பெறுவேன். மற்றபடி வேறு ஆக்கள் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பழப்பின விட்டுடுவேன். மற்ற அவைகள் வளர்க்கக்கூடிய அளவுக்கு உதிர்ந்தாலும் அப்படி ஒரு ஊக்கமாக வளர்க்குற அளவில் இல்லை. ஒரு 2 கிடாயை வளர்ப்பின ஒரு 2 வருஷம் பழத்தை போட்டு விட்டுடுவேன். யாழ் மாவட்டத்தில் யாராக இருந்தாலும் வடமராட்சியை பொறுத்தளவுக்கு யாராக இருந்தாலும் நாங்கள் துராசர்கிட்டான் துராசருடைய கிடாயை தான் எங்களுக்கு வேணும் என்று சொல்கிற அளவில் இருப்பேன். மற்ற இந்த மாரி காலங்களில் என்ன மாதிரி இது வெள்ளங்கள் இதுகளுக்கு என்ன மாதிரி மாரி காலங்களுக்கு ஏற்ற மாதிரி தானுங்க நாங்கள் இதை போட்டுருக்கிறோம். எந்த ஒரு வெள்ளமோ இது போல ஒன்றும் வராத அளவுக்கு தான் நாங்கள் இது செய்திருக்கிறோம். அது என்ன அதில் என்ன ஆடு என்ன நிற்கிறதுக்கு என்ன இது? இப்போ நாங்கள் சொன்னாலும் தொடர்ந்து ஆடு நிலத்தில் நிற்கிறத விட இப்படி இது மாதிரி எடுத்து விட்டால் இப்போ அதில் படுத்துக்கொள்ளும். மற்றது எங்களுக்கு இந்த முதலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கும் லேசாகவே இருக்கும். இதுக்கு இந்த கிருமியல் இல்லையா? இல்லை, நாங்கள் ஒன்றரை விட்ட நாளைக்கு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் கூட்டி நீட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தானுங்க இந்த கிடாய்களை வளர்த்து. இது இந்த பாச இது புழுக்க இது எங்கே உங்களுக்கு இதுக்கு வந்து நாங்கள் போடுறதுக்கு எங்கள்கிட்ட வந்து தோட்டக்காரர் வந்து பண்ணி கொண்டு போகணும். ஆர்டர் பண்ணி என்னென்னு
சொன்னால் இந்த ஆடுகள் கூடுதலாக இருக்கிறபடியால் தோட்டக்காரர்களுக்கு அந்த ஆட்டெரு முக்கியமான ஒரு தேவை இருக்கிறபடியால் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி முன்னுக்கு வந்து எங்களுக்கு இந்த ஆட்டெருவோட தாங்கன்னு சொன்னால் அவைகள் வந்து ஏற்றி கொண்டு போவார்கள். மற்ற இந்த ஆடு இதில் கட்டி இருக்குல்ல இந்த காட்டுங்க அதில் காயங்கள் வராதோ? இல்லை, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மாற்றி கட்டி கொள்றதுங்க. மற்ற காயம் வராத அளவுக்கு தானுங்க நாங்கள் அதை போட்டு கொள்ளுறோம். அவங்களுடைய ஐயா வளர்த்த காலம் முடிஞ்சு நீங்கள் இப்போ வளர்க்குறீங்க தானே, உங்களுக்கு என்ன மாதிரி லாப நட்டங்கள் என்ன மாதிரி ஆட்டில்? இதை பற்றி சொல்ல போனால் நட்டம் மட்டும் தான் சொல்லுதான் மொழி, லாபம் மட்டும் சொல்லிடாது. எங்கள்ட அம்மா அடிக்கடி சொல்லுவார், ஆடு மாடு இப்போதைய காலத்தில் ஆடு மாடு வளர்த்தால் அது அந்த ஆட்டெரு அந்த ஆட்டெரு மாட்டெருவை விற்கிற காசு தான் எங்களுக்குன்னு சொல்லுவேன். மற்ற நாங்கள் இது வந்து என்னென்றால் இதால் எங்களுக்கு அந்த நட்டம் வந்தாலும் நாங்கள் இந்த தொழிலை விடக்கூடாது. 85 வருஷம் அந்த 85 வருஷமாக செய்கிறோம். அந்த அதால் இந்த இதை நாங்கள் விடக்கூடாதுன்னு தான் அந்த விலாசம் அந்த அம்மப்பா அந்த விலாசம் அப்போ இருக்கணுமென்றதுக்காண்டி தான் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வார். நீங்கள் போடுற சாப்பாட்டுக்கு ஏற்றமான வருமானம் இல்லை, வருமானத்தை இல்லைன்னா இப்போ நாங்கள் சொல்லலாம். அம்மப்பா வந்து வருஷம் இளவாலை மேரசங்குடி அம்மன் கோயில், மற்றது வந்து கீரி மேலே கவனத்தை வைரவர், மற்றது வந்து பிலாம்பத்தை அப்படி மற்றது தெல்லிப்பள்ள துர்க்க அப்படி கன கோயில்களுக்கு கொடுத்து கொண்டு வரவர். நான் இப்போ அம்மப்பா இல்லாத காலத்தில் இருந்து இளவாலை கோயில் மட்டும்தான் கொடுத்து கொண்டு வருஷம் கொடுத்து கொண்டு வார். கடைசியாக இந்த கோயில் கொடுத்தேன், கடைசியாக 2020 இந்த வருஷம் பங்குனி மாதம் இளவாலை கொடுத்துனாங்க. இப்போ கடைசியாக இந்த ஆடு பேசி கொடுங்க, எங்களுக்கு தேவையான இந்த ஆடு பேசி இருக்கு, நாங்கள் இப்போ வாரம் இது வார 22வது வாரம் 22வது தேதி இல்லை 22ஆம் ஆண்டு இந்த கடைகளை வாழைக்கு கொடுக்குறீங்க. என்ன விலைக்கு? அது வந்து நாங்கள் விரியலுப்ப சொல்லலாம். அது இருந்தால் பார்க்குறார்கள் இல்லை, அப்படி இல்லை. இது வந்து நாங்கள் அந்த வீழி கண்டால் அந்த வளர்ப்பு முறை வந்து வித்தியாசம். சரி, கூடுதலாக தறிக்குத்தானே வளர்க்குறது. இப்போ இருக்கிற மாதிரி இருக்காது. இது வந்து அந்த இப்போ நிற்கிற நிலைக்கும் கொடுக்குற காலத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 மடங்கு சைஸுக்கு வந்துடும். அப்படி வரும். ஆமாம், இது ஒரிஜினல் ஜேசி கிறிஸ்டியரும் கலந்து இது வந்து இனவிருத்தி தானே. ஆமாம், இதுக்கு சாப்பாடெல்லாம் என்ன போடுறீங்க? இப்போ நாங்கள் இந்த இதுவரை கூடுதலாக உளுத்த உணிப்பு நாங்கள் இதோட தான் கொடுக்க போகணும். அப்படி இருக்கும்போது கடலை போடுவோம். இல்லை புள்ளியெல்லாம் இப்போ போடுறீங்க. இப்போ நாங்கள் புல்லு வளர்க்குறோம். புல் இந்த மாட்டுக்கு நாங்கள் புல்லு கொடுப்போம். வைக்கோலும் புல்லும் கொடுப்போம். மற்ற அந்த மாட்டுக்கு தேவையான அளவு சாப்பாடு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் வச்சுருக்கோம். புல் இருக்குது, புல்லு போதிய அளவுக்கான புல்லும் வைக்கோலும் மற்ற ஒரு 10 சாப்பாடு. உங்களோட சணல் மறையாடு தான் நிற்குது, கிடாயாடு நிற்குது, அங்கே நிற்குது. வந்து பாருங்க, இது சண்டை கோழி. சண்டைக்கு அனுப்பி விடுறதா? இது நாங்கள் கூடுதலாக 1000 வந்தால் சில வேலை விடுறது, மற்றபடி இல்லை சும்மா தான் நிற்குமோங்க. இது வான்கோழி. ஆமாம், சணல் கிடாய் பிடிக்குமா? இல்லை, சணல் கிடாய் இது சணல் கிடாயெல்லாம் என்ன விலை போகுது? கூடுதலாக சணல் கிடாயலங்கோ அளவான ஒரு கிடாயங்கோ நோம்பலாக வேணுன்னு சொன்னால் 30,000 35,000. மற்ற சணல் பாலுக்கு தானுங்க ஆக்கள் விரும்பி வளர்க்கினேன். இந்த முட்டு பருத்த உள்ள ஆக்கள் சணல் பாலுக்கண்டு தேவைக்கண்டு வளர்க்கினேன். இது நாங்கள் அந்த சணல் அந்த அழியாமல் இருக்கணுமென்றதுக்காக இந்த சணல் இதோடையும் வளர்க்குறோமுங்க. என்னடா சத்தம்? வான்கோழியா?
பார்க்கவே பயங்கரமாக. டோமனுங்கோ நாங்கள் இதெல்லாம் பாதுகாப்புக்காக பாதுகாப்புக்கா சரி இதெல்லாம் பொல்லாதா இது டோமன் இது டேஸ் பண்ணுங்க இது சும்மா அந்த வடிவுக்காக நாங்கள் வளர்க்குறோம் பா இதே மாதிரி பண்ணை வச்சு முழுமையாக ஈடுபடுற பண்ணையாளர் யாராக இருந்தாலும் அவைக்கான அந்த ஒத்துழைப்பை கொடுக்குறதுக்கு துறசால பேருநண்ட முறையில் அவர் இருக்கிறார். நீங்கள் விரும்பி ஆடு மாடு எது வேண்ட வேணும்னு சொன்னாலும் இங்கே வந்தாலும் நாங்கள் எங்களுக்கான நல்ல இடங்களில் இருக்கிறவற்றை சொல்லி நல்ல ஆடு மாடுகளை வேண்டி தந்து அவைகளும் முன்னேற அளவுக்கு நாங்கள் ஒரு வழியை செய்து கொடுப்போம். அவையின் வாழ்வாதாரங்கள் நல்ல மாதிரி இருக்க வேணும், அவைகளும் நல்ல ஒரு நிலையில் இருக்க வேணும்ன்றது எங்களுடைய விருப்பம். இது பால் மாடாக இருந்தாலும் என்ன ஆடாக இருந்தாலும் மாடாக எதாக இருந்தாலும் அவர்களுடைய தேவைகள் எதாக இருக்கும். ஆனால் மன உறுதியோடையும் நல்ல நிலையிலையும் வளர்க்குறவர்களாக இருக்க வேணும். இன்றைக்கு வளர்த்து போட்டு நாளைக்கு போடுறவராக இல்லாமல் தொடர்ந்தும் வளர்க்குறவராக இருந்தால் நாங்கள் அதுக்கான ஒத்துழைப்பையும் கொடுத்து அவைக்கான நாங்கள் என்ன செய்ய வேணும் அதையும் செய்து கொடுக்க கடமைப்பட்டிருக்கோம். சரி சரி ரைட். நீங்கள் இப்போ வளர்க்குற புதுசாக வளர்க்குறாங்களுக்கு நல்ல ஒரு அட்வைஸ் ஒன்று சொல்கிறீங்க. ஆமாம், வளர்க்க வேணும் வந்தவை பார்த்து அவையும் நல்ல முயற்சியோடு ஈடுபட்டால் அவைகளுக்கான அந்த அவைக்கு என்ன செய்ய வேணும்னாலும் நாங்கள் செய்து கொடுக்க கடமைப்பட்டிருக்கோம். கட்டாயம். அதாவது இந்த வீடியோ பார்த்து கொண்டிருந்தா, அதாவது இந்த பருத்தித்துறையில் கோவில் என்ற இடத்துல துர்ராயா ஐயா, அதாவது அமரத்துவம் அடைந்த துர்ராயா ஐயான்ற பண்ணை, அதாவது ஆடு மாடு சின்ன கோழிகள் எல்லாம் இருக்குது. இங்கே விரும்பினா வந்து வேண்டிக் கொள்ளலாம். அவர்கள் தங்களுக்கு ஏற்ற மாதிரி அதாவது நல்லா வளர்க்கக்கூடியார்கள் என்ன வளர்க்கக்கூடியார்கள் அவர் தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு ஆடு மாடை பிடிச்சி தருவாங்கன்னு சொல்கிறாங்க. ரைட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன சார் நீங்கள் இந்த இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வளர்ப்பை பற்றி மிகவும் திறமையாக ஒரு ஆடு மாடை வந்து எப்படி வளர்க்கணுமோ அப்படி அந்த பாதுகாப்பாகவும் நல்ல இதாகவும் வளர்க்கணும். அதாவது விரும்பின இடங்கள்லேருந்து நீங்கள் இதை வந்து வேண்டிக் கொள்ளலாம். நல்ல வேள்விகளுக்கு என்ன ஆடெல்லாம் தனித்தனியாக கட்டி அவை நல்ல சிறந்த முறையில் ஆடு வளர்க்கணும். மற்ற இது ஆடை பார்க்க பயமாக கிடக்கு, எங்கெங்க அடிக்குதோன்னு தெரியல. பாருங்க பாருங்க. மற்றும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஜால்மான் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.